Welcome to Pubg Lite Tamizha channel. Nada unga Prashant. So innikku nama paakapora gameplay enna appadi kettina Solus Squad-la 17 kill edutha oru superana tharamana sambhavam panna gameplay da paakapora. Kandippa andha gameplay vandu skip pannaam fulla paarenga. Paathu mudichadhukku appuram pidichirundha like pannirukonga. Unga friends ku share pannirukonga. Idhe maari videos-a Tamil-la comment rate paakana aasapadina keela irukka andha red color button-a subscribe pannikonga. And kuda bell icon-a all-la podichonga. Na eppa gameplay video potalum ungalukku oru notification vandrum. Adhu mattillama innoru mukkiyamaana vishayam nama channel-la paathina daily-um 7 to 8-ku paathina live start pandrom night paathina. So mudichadhukku andha live streaming-ku ungaloda support kudunga. Neethu kuda live stream pannirundha. But enna edho some technical Okay, Panga Mal or the Portal, your teammate can depend on the Viper, so another within the other one there. Rachel Badino foot subs Kakraman, the third note would be Tanil Gucha. Yediku Kuchana, the lab, but Apria Badina Tanil Jasama the Peneche, out of the Mudjipoti, but then a render by the Kilpanergo, Tanila Verdana Badina, Nakawam, Derata Kilita, so Tanil and the Suta, Kanipo within a team at the Koron, Derata the Kilavanga, so Yediku on the Tavala, Tanil Gucha, Tara, Tara, Kanaji, Kuchi, Tanila Madina and the Le. Okay, out of the Badina foot subs card, the community Badina on the Tom. Okay, right, well, so but I plan money to do not an akla kill on the trigger. Oh, sorry, but in a scope of the top of my edge, but you shotgun and load upon the globe, but then I'm a move on a day after bison ledge board the ledge. So, but then a Mursa Murjutla, yes, but then a Mursa Murjutaja, or the Nakla Sutitra, Union Badina Mursa Murjutrom. Okay, Vada Raja, hold on with the Arjun Mujaje. If Patina Makanakin confirm my gay, you the town looted the day. In the Arthur Technicali Punyana, in the Arthur Patina, Wavar Alada, in the worst quarter, in Worthamute, get the Pachu Perkan and Ira. So, Pokla and the Pipe Langerana on a portal to be room, I'll go to Patina and get the town looted the day. In the Arthur Tigalipan Lam to Sultu Patina and Arthur Tigalipan poetry game. So, okay, the Gamala, they make a glass scarlet, which is the thousand and so scarlet or a look bullet trigger. So, I'll put the Arthur to Pola to Sultu Patrick. Okay, I'll put it on the car at the Kamala to Sultan poetry in there, but poetry on the same time of Patina, left side of the building. ஒரு எனிமி இருக்கான் தெரியதா சோ அந்த லெஃப்ட் சைடுல இருக்க பில்டிங்ல எனிமியை பார்த்த உடனே பாத்தினா கவருக்கு வந்துட்டு ஒரு கிரேனேட் எடுத்து குக் பண்ண அவன் இருக்க இடத்துல அப்படியே கிரேனேட் போட்டு வெடிக்க வச்சு சாவடிச்சிரலாம் அப்படி சொல்றது என்னோட பிளான் பட் நான் குக் பண்றதுக்கு முன்னாடியே பாத்தினா அவன் டக்குனு கீழ குதிச்சிட்டான் சோ கீழ குதிச்சு பாத்தினா லெஃப்ட் சைடு வழியா அப்படியே மூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான் அப்படியே பாத்தினா அப்படியே நகந்துக்கிட்டே மூவ் ஆன் ஃபயர் பண்ணிட்டே இருக்கேன் பட் அவனும் பாத்தினா சுத்தி சுத்தி வரதுனால என்ன பாத்தினா எய்ம் லாக் பண்ண முடியல திடீர்னு கன்னை சுவிட்ச் பண்றதுக்கு பதிலா பாத்தினா கன்னை கேன்சல் பண்ணிட்டேன் அதனால கை விட்டு தப்பிச்சிருச்சு பட் ஆனா நமக்கு லக் இருந்தனால பாத்தினா மறுபடியும் கன்னை எடுத்து மாத்தி தாம்சன்ல அடிச்சு அவன் லாக் பண்ணியாச்சு இப்போ அவன் லாக்ல இருக்கிறதுனால இவனோட டீம் ரிவ்யூ பண்றதுக்கு பக்கத்துல சோ அதனால பாத்தினா அவன் அழுதாம கொஞ்சம் வெயிட் பண்ணி பாக்குறேன் பட் ஆனா கிடைக்கிற கேப்ல பாத்தினா முழுசு அழுத்து விட்டுட்டேன் அவன் வர மாதிரி எனக்கு ஒண்ணும் தெரியல சோ அதனால பாத்தினா இவன் உண்டருக்கு லூட் எடுத்துட்டு மறுபடியும் இந்த இடத்த நான் கிளம்பி அவனும் அனதர் ஜோன் போட போறாங்க இன்னும் 43 செகண்ட் தான் இருக்கு இந்த 43 செகண்ட்ல நான் ஜோனுக்குள்ள போய் அவனும் ஓகேவா சோ இந்த இடத்துல இருந்து மூவ் பண்றது கொஞ்சம் பெஸ்ட் பட் ஆனா மூவ் பண்ணக்குள்ள பாத்தினா அவனோட டீம்மேட் பாத்தினா எனக்காக வெயிட் பண்றதால இருப்பான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா போணும் போக்குள்ள ஓகே ரைட் அங்க பாத்தினா அங்க ஒருத்தருக்கு மாதிரி இருக்கு கரெக்ட் அவன் டீம் மட்டும் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு நல்லா ஸ்ப்ரே பண்றேன் பட் ஆனா ஒரு ஒரு புல்லட் ரெண்டு புல்லட் தான் அடிக்குது அப்புறம் பாத்தீங்கன்னா மிஸ் ஆயிடுது கொஞ்சம் பக்கத்துல போய் எடுத்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு சொல்லி பக்கத்துல போயிட்டு இருக்கேன் கரெக்ட் பாத்தீங்கன்னா இங்க இருக்கான் டக்குனு அப்படியே ரிஜ்ல கவர் எடுத்து அப்படியே ஓடிட்டே இருக்கான் ஓகே ரைட் போயிடலாம் ஸோ அப்படியே இந்த பக்கம் போயிருப்பான் பார்த்தா மரத்துக்கு பின்னாடி ஒரு பாட்டுங்க ஸோ நான் அது பிளேயர் நினைச்சேன் பட் இவனோட டீம் மட்டும் இருக்குன்னு நினச்சா அது வந்து பாட்டு ஓகே அந்த பாட்டி அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன் ஜோன் வேறு வந்துருச்சு ஜோன் வரக்குள்ள பார்த்தீங்கன்னா முன்னாடி அப்படியே நீங்களே பாருங்க கொஞ்சம் நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைரிங் சவுண்ட் பயங்கரமாக கேட்க முன்னாடி நல்ல ஒரு ஃபைட்டிங் போயிட்டு இருக்கு ரெண்டு ஸ்குவாட் அடிச்சுட்டு இருக்கானுங்க இப்போ அது குறுக்கால பூந்து நம்ம எப்படி தேர்ட் பார்ட்டி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறீங்க தேர்ட் பார்ட்டி பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது சோலோ ஸ்குவாட்ல கொஞ்சம் மிஸ்டேக் ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்குவாட் நம்ம பக்கத்து திரும்பி நம்மள போட்டுருங்க சொல்ல கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணி அடிக்கணும் ஸோ அது எந்த மாதிரி பிளான் போட்டு அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் பாருங்க இங்கே ஒரு சோலோ பீஸ் பார்த்தீங்கன்னா தனியாக ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கு முடிஞ்ச அளவுக்கு இங்கே தூக்கிடுவோம் பார்த்தீங்கன்னா நாக்க வச்சாச்சு அடுத்து அவன் டீமிட்ட அவனை ரிவியூ பண்ண வருவான் அப்படியே அழகாக ஒரு ஒருத்தனையும் தூக்கி அந்த ஸ்குவாடை வைப் பண்ணுறது என்னோட பிளான் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பக்கத்தில் போகிறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா புல்லட் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் கிட்ட போயிட்டுனா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓகே அவனை பார்த்தீங்கன்னா முழுசாக பழுத்து விட்ருவோம் ஓகேவா ஸோ நாக்காய் போயிட்டு இருக்காங்களே அவனை பார்த்தினா ஃபஸ்ட்டு முழுத்து அழுத்து விட்ருவோம் அவ்வளோ பார்த்தீங்கன்னா அழுத்தி வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு கிலோ கன்ஃபார்ம் இருக்குது ஸோ இன்னும் எத்தனை பேர் இருக்க போகிறானுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல பட் ஆனால் இங்கே ஒருத்தன் தான் பார்த்தீங்களா இவன் டீம் மட்டும் இவன் ரிவியூ பண்ணுறதை வந்தால் மட்டும் தான் வரவழி அவன் செத்து போயிட்டான் இப்போ யூனியன் பார்த்தீங்கன்னா முழுசு அழுத்து விட்டுருவோம் கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் பார்த்தீங்கன்னா முழுசு அடிச்சு விடலாம் ஏன்னா பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சோனில் ஃபைட் பண்ணிருக்கோம் ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த மரம் தான் எனக்கு பொதுக்கி கவரில் இருக்குது இன்னொருத்தவன் தான் பாருங்க ஓகே ரைட் அவனையும் பார்த்தீங்கன்னா நாக்க வச்சாச்சு என்ன நாக்கா விழுந்துட்டு இருக்கானுங்க இன்னும் எத்தனை ஸ்குவாட் ரெண்டு ஸ்குவாட் அப்படி இருக்காங்களா இல்லை டீமை பண்ணுறாங்களா தெரியல ஓகே ரைட் அடுத்து பார்த்தீங்கன்னா யாரும் சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன் அடுத்து இன்னொருத்த வந்தா ரெட் அடிச்சிட்டு அவனையும் பார்த்தீங்கன்னா அடிச்சாச்சு அவனும் இப்போ நாக்கில் இருக்கான் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காரிட்டிருந்து ஒருத்த வந்துட்டு இருக்கான் இங்கே ஏதோ பாட்டுக்கு அவன் கான்சன்ட்ரேட் பண்ணி அடிச்சிட்டு இருக்கான் பட் இந்த மாதிரி தான் பண்ணவே கூடாது ஒரு பாட்டு அந்த பக்கம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு என்ன நான் ஒரு பிளேயர் இங்கே அடிச்சிருக்கேன் என்ன விட்டு அந்த பாட்டு அடிக்க போனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவன் ஸ்குவாடே அவனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு ஸோ ஓகே முடிஞ்சளவுக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதுக்கு தான்
ஓகே எனிவே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்குவாடுமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ தேவையான லூட் அவங்களோட ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு இந்த இடத்த விட்டு நான் சேஃப் ஜோனுக்குள்ளே போய் ஆகணும். ஏன்னா அவுட் ஆஃப் ஜோனில் ஃபைட் பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக அது வந்து பெரிய பிரச்சனை தான் பண்ணிட முடியும். ஸோ முடிஞ்சளவுக்கு இந்த இடத்துட்டு காலி பண்ணால் போதும், அது முன்னாடி நமக்கு தேவையான லூட்டெல்லாம் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இவங்கள்ட்ட புகஞ்ச கார் தான் இருக்குது, பட் இருந்தாலும் முன்னாடி அங்கே ஒரு கார் இருக்கும் பிரிட்ஜை கிராஸ் ஆனே. ஸோ இந்த கார் எடுத்துகிட்டு இப்போ நம்ம சேஃப் ஜோனுக்குள்ளே சேஃபாக போக வேண்டியதான். ஓகே, இந்த டேஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டுதான். ஸோ ஓகே, அப்படியே ஜோனுக்குள்ளே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு போகக்குள்ள பார்த்தீங்கன்னா முன்னாடியே கண்ணு முன்னாடி ஃப்ளார் அடிச்சிருக்கானுங்க. ஓகே, ஃப்ளார் அடிச்ச இடத்துல கண்டிப்பாக எனிமி இருக்கான்றது கன்ஃபார்ம் அடிச்சு சொல்லலாம். அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ ஃப்ளார் இருக்கிற அதே இடத்துல மறுபடியும் அந்த ஸ்குவாட் இன்னொரு ஃப்ளார் அடிச்சிருக்காங்க. அந்த சவுண்ட் உங்களுக்கு கேட்டுச்சேன்னு தெரியல. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு நான் போயிட்டு இருக்கேன் அதே சேம் டைமில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அந்த ரிட்ஜிலேருந்து பார்த்தீங்கன்னா என்ன செம்மையாக ஸ்ப்ரே பண்ணுற காரில், பட் ஆனால் அவ்வளோவோ பார்த்தீங்கன்னா புல்லட் மேலே படலை, பட் இந்த இடத்த நான் இப்போ காலி பண்ணணும். ஏன்னா இப்போ ரைட் சைடு எனிமி இருக்கானுங்க, இப்போ லெஃப்ட் சைடு ஃப்ளார் அடிச்ச இடத்துல எனிமி இருக்கானுங்க. ஸோ இப்போ எனக்கு சுற்றிட்டு போயிட்டு அந்த ரிட்ஜில் கவர் எடுத்து நிறுத்தால் தான் சேஃப் எனக்கு தோணுது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றிட்டு வந்து இந்த ரிட்ஜுக்கு பின்னாடி இப்படி காரை எடுத்துகிட்டு பார்க்க போகிறேன். ஸோ அந்த ஃப்ளார் அடிச்சவங்களை அப்படியே இங்கேருந்து தூக்க முடியுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துக்கு வந்துருக்கேன். ஓகே, ரைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு லெஃப்ட் சைடில் இருக்க அந்த ரிட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா எனிமி இருக்கான். இப்போ ஃப்ளார் அடிச்ச இடத்துலையும் எனிமி இருக்கான். ஸோ அதனால் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். திடீர்னு எதிர்பார்க்கவே இல்லை, இங்கே ஒருத்த கார் எடுத்துகிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான். அப்படியே மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா தூக்கியாச்சு. இது ஒரு ஸ்குவாடாக இருந்தால் கண்டிப்பாக கஷ்டமாக இருந்திருக்கும். சோலோ பீஸாக தனியாக ஒரு ஆறு குவாரில் அந்த ஸ்குவாட் விட்டு தனியாக வந்திருக்கான். தனியாக வந்து தளதளியாக டேண்டு இப்போ வந்து செத்து போயிட்டான். ஸோ இப்போ அவன் டீம்மேட் எல்லாமே சேர்ந்து கெட்ட கெட்ட இடத்துல வந்து திட்டி இருந்துருப்பாங்க. தேவையில்லாமல் அங்கே போகாதான் அப்படி சொன்னால் இப்போ போயிட்டு அடி வாங்கினே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக திட்டுருப்பானுங்க. ஏன்னா நம்மளே வந்து நிறைய ஸ்குவாட் இருந்துச்சு விளையாடக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆறு மூவ் போயிட்டு அடி வாங்கிட்டு வரக்குள்ள நம்ம ஸ்குவாட் மட்டும் நம்மளை திட்டிருந்துருக்கும். ஸோ அது மாதிரி தான் சொல்கிறேன், தப்படுத்துக்காதீங்க. சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் எங்கே கார் எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. இதே இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அவனோட டீமெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பிளான் போட்டு அடிக்கிறது வந்துடுவாங்க. சொல்ல கொஞ்சம் சுற்றிட்டு இந்த பக்கம் ரிட்ஜில் கவர் எடுத்து இப்படி நிறுத்த போகிற ரைட் சைடு இல்லையா? ஸோ ஓகேவா, இந்த இடத்துல கார் நின்றுட்டு இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் வியூ தெரியுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறேன். இல்லாமல் இந்த சைடு எனக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா எனக்கு பின்னாடி பிளேயர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால் தான் இந்த பிளேஸ் நான் சூஸ் பண்ணி இந்த இடத்துல கவர் எடுத்து அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஃப்ளார் இறங்குது, ஃப்ளார் எடுக்கிறது கண்டிப்பாக எவனோ ஒருத்தனைச்சு வரணும். ஓகே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை மாடியில் ஒரு நூபு பயப்பில் பார்த்தீங்கன்னா மேலே படுத்துருக்கு. ஸோ இவனை ஃபஸ்ட் அடிச்சிடலாம், அவன் நம்மளை வாட்ச் பண்ணவே இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம அடிச்சது கொஞ்சம் பெட்டர். ஓகே, ரைட்டு, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூப் ட்ரெஸ் போட்டு வருவானுங்க, பட் ஆனால் ப்ரோ பிளேயராக தான் இருப்பானுங்க. ஓகே, ரைட்டு பார்த்தீங்கன்னா அவனை நாக் பண்ணிட்டு அவன் டீமெட்டு பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு பிளட்டில் ஏன் அடி வாங்கி நாக் ஆகிட்டான். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா அந்தாண்டிருந்து ஒருத்த மரத்துட்டு அடிக்கு நல்லா ஹிட்டு கொடுத்தான். இப்போ லாஸ்ட் பிளட் நான் அந்த கிளை தெரிவிட்டேன். ஸோ இவன் தான் அது. ஓகே, ரைட், இவனும் நல்லா ஹிட்டு வாங்கினா, பட் ஆனால் நாக் ஆகலை. அடுத்து பார்த்தீங்கன்னா நீ உனோட டீமெட்டு பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கிட்ட போகிறோம் பாருங்கள். ஓகே, தெரியுதா? ஸோ அவனோட டீமெட்டு பாருங்கள், இவனும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நாலஞ்சு புள்ளட் வாங்கினா, பட் ஆனால் இவனும் கொஞ்சம் அடியிலே தப்பிச்சிட்டான். ஓகே, இந்த இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சேஃபாக இல்லை. கொஞ்சம் ரிட்ஜில் அப்படியே கவர் எடுத்து கொஞ்சம் சேஃப் ஜோனில் போவோம். அவ்வளோதான், ஜோனோட எட்ஜில் இருக்கும், பட் ஆனால் இன்னும் ஒரு நிமிஷத்தில் இந்த ஜோனும் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கல் எந்த இடத்துல ஜோனு போகிறாங்களோ, ஸோ அதான் மேட்சவே முடி பண்ணும். ஓகே, ரைட், இந்த ஃப்ளார் எடுத்துட்டானுங்க, பட் ஆனால் இப்போ எடுத்தவனா உயிர் எடுத்துட்டானுல என்னன்னு தெரியல. நாக்கில் தான் நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டுருந்தான். ஆல்ரெடி நான் ஒயிட் ஷர்ட் ஒருத்தன் நாக் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ ஒருத்தன் நாக்காய் கீழே ஊர்ந்து வந்துட்டு இருந்தான். ஸோ பார்த்தீங்கன்னா கிரேனட் எடுத்து மேலே போடுறேன், அந்த மொட்டை மாடி மேலே எவனோ வந்து சாப்பிட்டோன்னு சொல்லி. பட் நான் போட்ட கிரேனட் அந்த வீட்டே தாண்டி போய் வெளியே வெடிச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கிரேனட் அழகாக குக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுக்கணும். ஸோ போக எல்லாத்தையும் கற்றுக்கலாம். ஓகே, இங்கே ஒருத்தர் ஜன்னலில் தெரியுறான், அப்படியே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணி தூக்கிறான்னு பார்த்தேன். பட் இவன் கொஞ்சம் அடி வாங்கிட்டு தப்பிச்சிட்டான். இன்னொருத்தவரை அங்கே உள்ளே வந்துட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த ரோஸ் கலர் வீட்டில் ஒரு ஃபுல் ஸ்குவாட் இருக்குது. ஸோ கொஞ்சம் டஃப் தான் இது அடிக்கிறது. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒருத்தனா கொஞ்சம் ஒரு மிஸ்டேக் பண்ணணும் தூக்கிக்கலாம்னு பார்க்குறேன். பட் ஆனால் எவனுமே முடிச்ச வரமாட்டானுங்க. என்றது கிரேனட் முடிஞ்சு, இன்னும் மூணு ஸ்மோக் மட்டும்தான் இருக்குது. இது வந்து லாஸ்ட் ஜோனில் ஸ்மோக் போட்டு உள்ளே போகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே வச்சிருப்போம். ஓகே, ரைட், அடுத்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். எப்பவுமே நீங்கள் உள்ள ஏறிட மட்டும் நினச்சிடாதீங்க. சோலோ ஸ்குவாட்ல வீட்டுக்குள்ளே பிளந்து கட்டிடுவானுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவனுங்களும் மிஸ்டேக் பண்ணுவானுங்க. ஸோ விலகி வருவானுங்க அவன் டீம் விட்டு, அப்போ ஒரு ஒருத்தனை அழகாக தூக்கிடலாம். ஓகே, அந்த ஒரு தருந்துக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ரைட், இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் வந்துட்டு இருக்கான். ஸோ இந்த ஏடரை போய்ட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அவனை ஸ்பீடில் தூக்கிலான்னு பார்த்தேன். பட் ஆனால் தூக்க முடியல. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஒருத்தன் ஏடபிள்யூவில் பல ஆறுனு வச்சான். யா வெஸ்ட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டேமேஜ் டேல் லெவல் வெஸ்ட்ன்றதுனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிச்சது. ஓகே, ரைட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஹீல் பண்ணிட்டு அடிப்போம். ஏன்னா மொட்டை மடிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒருத்தர் எய்ம் வைக்கிறான். அவன் பார்க்குற முன்னாடி நான் அவனை பார்த்து பார்த்தீங்கன்னா ஸ்பே பண்ணி தூக்க போகிறேன். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா தூக்கிச்சு. முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நாக் ஆகிடுச்சு. இவன் டீமெட்டில் போகிற நாக்கு மீது மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தூக்கிறதுக்கு தயாராக இருப்பான், ரெண்டு பேர் அவனுக்கு கவர் கொடுக்க தயாராக இருப்பானுங்க. பட் அதுக்கு சேம் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த வண்டிகிட்டிருந்து ஒருத்தர் புஷ் பண்ணாலே அவன் இந்த வீட்டுக்குள்ளே ஏறி கண்டிப்பாக ஃபைட் பண்ணுவான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப் ஜோனுக்கு போயணும். அதுக்கு முன்னாடி ஸ்மோக் கொஞ்சம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம். ஓகேவா? ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஜோனில் ரெண்டு பேர் அடிச்சிருக்காங்கன்னா அவங்க மேலே கை வைக்காதீங்க, விட்டுட்டு நீங்கள் ஜோனுக்குள்ளே போகிறதுக்கு மட்டும் பாருங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோனுக்குள்ள உள்ள போகிறது மட்டும் தான் மெயின் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். அவங்க மட்டுமே பார்த்துட்டு ஓடிட்டே இருக்கிறதும் தப்பு. ஸோ அவங்க அடிச்சிக்கிறாங்க இல்லையா, அந்த வீட்டையும் அப்பப்போ பார்த்துக்கிட்டே போனோம். அப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் எத்தனை பேர் செத்துருக்கானுங்க, எவனுங்க எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்காங்க அந்த வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி வாட்ச் பண்ணணும். ஓகேவா? இங்கே ஒருத்த மேலே வந்து கீழே குதிக்கிறான், அப்படியே முடிஞ்சளவுக்கு அப்படி ஸ்ப்ரேல தூக்கிடலாம். இவன் பார்த்தீங்கன்னா ஸ்குவாடோட தான் இருக்கா நடுது. ஓகே, நாக்காய் தான் விழுவான், முடிஞ்சளவுக்கு அப்படியே அழுத்துட்டுருவோம். ஜோனுக்குள்ளே செத்து போ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறேன். பட் ஆனால் அவன் சாவலை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 14 கில் கன்ஃபார்ம் இருக்குது. நம்ம எல்லாமே மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர் மட்டும் சாப்பிட போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்தவன் டக்குன்னு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? இந்த ரிட்ஜிலேருந்து நான் ஃபஸ்ட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவன் ஒரு சரியான பாம்பு பைப்லேயே எடுது. அந்த பில்லு கொஞ்சோன்னு இருக்கு, அந்த பில்லு கொஞ்சம் இருக்கிறதுலேயே அப்படி ஸ்னேக் ஆயிருக்கான்.
ஹீல் கூட பண்ணல நைட்ல 4-5 புல்லட் பட்டவனே செத்து போயிட்டான் ஓகே முடிஞ்சு இந்த ஸ்குவாட் முடிஞ்சு அடுத்து பத்தின நாலு லாம் ரெண்டு பேர் தான் இருக்கானுங்க அந்த ரெண்டு பேர் டியோவா இருக்கானுல சோலோவா இருக்கானுன்னு சொல்லி எதுமே நமக்கு தெரியாது பட் அதுக்கு முன்னாடி பத்தின நம்ம மஸ்ட் ஹீல் பண்ணிக்கணும் ஓகேவா சோ அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் ஹீல் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீனா அப்படியே வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன் சவுத்துக்கு பின்னாடி நின்னு எனக்கு பின்னாடி இருந்து எனிமி வரதுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா ஜோன்ல இருந்து நமக்கு முன்னாடி ஓடி வந்திருக்கணும் யாருமே வரல சோ அதனால பார்த்தீங்க இந்த இடத்துல சேஃபா பார்த்தீங்கன்னா பெயின் கிளர் எனர்ஜி ட்ரிங்க் ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாத்தையும் போட்டு நம்மளோட எனர்ஜி ஃபுல்லாக ஏற்றிப்போம் ஓகே ஃபுல்லாக ஏற்றிட்டோன்னே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அது ஒரு மூமெண்ட் தெரியுது பிளேயர் நினச்சா அது ஒரு பாட் ஆட்டுது எஸ் இது வந்து ஒரு பாட்டு தான் ஓகே முடிஞ்ச அளவுக்கு இங்கேருந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணி தூக்கலாம்னு பார்த்தேன் பட் ஆனால் தூக்க முடியல என்ன கரெக்டாக ஓகே ரைட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரிஜ் பார்த்தீங்கன்னா கிளிச் மாதிரி ஆக்டிவேட் ஆகுது ஸோ அதில் வேலை ஸ்ப்ரே பண்ணி கரெக்டாக அடிக்கவும் முடியல எய்மே வைக்க முடியல அப்படியே விலகுது அந்த ரிஜில் அடிக்குது ஒன்று அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எனிமி மேலே அடிக்குது ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எய்ம் கரெக்டாக என்ன லாக் பண்ணி அடிக்க முடியல ஸோ இந்த லாஸ்ட் ஒருத்தனை கண்டுபிடிச்சி அடிக்கிறதுக்குள்ளே நான் பட்டப்பாடு இருக்கேன் சாமி சத்தியமாக வெறுத்தேட்டேன் ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பேற்றிட்டான் ஸோ நீங்களே பாருங்கள் இருக்கிறது இந்த ரெண்டு பில்டிங் தான் சோனுக்குள்ளே இந்த ரெண்டு பில்டிங்கில் நம்ம எங்கே இருக்கணும் ஒன்று நான் இருக்க பில்டிங்கில் இருக்கணும் இல்லை எனக்கு ஆப்போசிட்டில் அந்த ரோஸ் கலர் பில்டிங்கில் இருக்கணும் இப்போ அந்த ரோஸ் கலர் பில்டிங் போகிறேன் அங்கேயும் எனிமி இருக்க மாட்டான் கடைசியில் எங்கே இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த பாம்பு பயப்பிள்ளைக்கு பயந்து இந்த படிக்கட்டுலாம் அப்படியே டிபிபியில் கவரில் அப்படியே இருந்துட்டு அந்த கேமரா ஆங்கிளில் பார்க்குற மேலே எங்கேயோ படுத்துருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பட் இந்த இடத்துல இல்லை எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த பில்டிங் மேலே தான் இருப்பணும் அப்படிலாம் சொல்லி தோணிட்டு இருக்கு பட் ஆனால் அந்த பயப்பில் அந்த அளவுக்குலாம் ஒருத்த கிடையாது எங்கள் லாஸ்ட்டில் எப்படி சப்பே சத்தான் நீங்களே பாருங்கள் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அடப்பாவி இவ்வளோ நேரம் என்னை சுத்த விட்டு இவ்வளோ முக்கிய செத்து போயிட்டாடா அப்படின்ற மாதிரி செத்து போயிட்டான் ஸோ இது வந்து சிக்கன் டென்னர் மேட்ச் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் இழுக்கிறத பார்த்தோன்னே கடைசியில் என்ன தோத்துருவானோ அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க கண்டிப்பாக சிக்கன் டென்னர் மேட்ச் தான் பட் ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடுப்பேற்றிட்டான் ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருக்கு அந்த ஒருத்தனுக்கோசரம் எவ்வளோ கடுப்பாகும் ஏன்னா ஜோனே போட்டுட்டான் இதுக்கு மேலே எங்கே ஒளியறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மோக்கை போட்டுவிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன் எதுக்குமே அவசரம் மாதிரி தெரியல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவன் சேஃப் ஜோனில் தான் இருக்கான் ஸோ அது தெரியாமல் தான் நான் அலமோதிட்டு இருக்கேன் இங்கே எங்கேயோ பில்டிங்கில் இருக்கான் ஆனால் எங்கேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அந்த பில்லில் பாருங்கள் படுத்திட்டு இருக்கான் ஓகே அப்படியே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாச்சு 17 எடுத்து இந்த மேட்ச் வின் பண்ணியிருக்கோம் இந்த மேட்சோட கில்லு பார்த்தீங்கன்னா மொத்தம் 17 டேமேஜ் பார்த்தீங்கன்னா 2316 ஸோ இந்த மேட்ச் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்ருங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்ருங்க அதோட ஒரு முக்கியமான விஷயம் நம்மளோட லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா டெய்லி 7-8 ஸ்டார்ட் ஆகுது நைட்டு ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைவ் ஸ்ட்ரீமில் வந்து நம்ம கூட ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் கூட விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் ஸோ டீம் கோடில் தான் ஃபுல்லாக மேட்ச் ப்ளே பண்ணுவேன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே அசம்பிள் ஆகிற வரைக்கும் சோலோசிஸ் கோட் போடுவேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீம் கோட் கொடுத்து உங்களோட நான் விளையாடுவேன் ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைவ் ஸ்ட்ரீம் நைட் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் எனக்கு கேமில் உங்கள் மீட் பண்ணுறேன் பை நைட்டு ஒரு லைவில் மீட் பண்ணுவோம் ஓகே பை நைட்டு லைவில் மீட் பண்ணலாம்